ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் தஞ்சை டெய்ல்ஸ். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இது எப்படின்னா, ஃப்ளட்டுக்கு அடுத்த நாள் எடுத்தது. சென்னையில் ஃப்ளட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் அலட்சியமாக இருந்துட்டோம். ஸோ ரொம்ப நாங்கள் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணால் ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் இதாகிருமே, கெட்டு போயிடுமேங்கிறதுக்காக எதுவும் வாங்கி ஸ்டாக் பண்ணல. ஆனால் அடுத்த நாள் பார்த்தா நாங்கள் குட்டி ஐலாண்டு மாதிரி ஆகிட்டோம். நாங்கள் வெளியில் எங்கேயும் போக முடியாது, வெளியிலேருந்து யாரும் எங்களை பார்க்க வர முடியாதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. டூ வீலர்லாம் சுத்தமாகவே போக முடியாதுங்கிற மாதிரி. இதெல்லாம் பார்க்குறது ரொம்ப கம்மியான அளவு. இதுக்கப்புறம் எங்களால் மூவே பண்ண முடியல. ஸோ நாங்கள் எந்த க்ராசரி ஐட்டம்ஸோ இல்லை பால் பொருளெல்லாம் எங்களுக்கு 3 நாள் வரலையும் கிடைக்கவே இல்லை. எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் தண்ணி வரலையே தவிர மற்றபடி சரௌண்டிங் எங்கேயுமே நாங்கள் போக முடியாத ஒரு இது ஆயிடுச்சு. ஸோ வாழ்க்கைங்கிறது இவ்வளோ தான். நம்ம அதில் நீங்கள் பெரியவங்களா நான் பெரியவங்களா நம்ம போட்டி போட்டு வாழ்ந்துட்டுருக்கோம். ஒரு இயற்கை வரும்போது அதுக்கு முன்னாடி நம்ம ஒன்றுமே இல்லைங்கிறத தான் ப்ரூவ் பண்ணுது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.